சீதாபுரம் கிராமம் பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுல மோகன், சந்திரிகா அப்படின்ற புருஷன் பொண்டாட்டி குருவிகள் இருந்தன. அவைகளுக்கு தாசு என்ற மகன் குருவியும் நவ்யா என்ற பொண்ணு குருவியும் 2 குழந்தைங்க இருந்தது. அந்த புருஷன் பொண்டாட்டி குருவிகளுக்கு இருக்கிறதுல தன்னோட குழந்தைகளை நல்லபடியா பாத்துக்கிட்டு வந்தாங்க. தன்னோட 2 பசங்களுக்கும் தகுந்த ஜோடியை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணி வச்சது அந்த அப்பா அம்மா குருவிகள். கொஞ்ச நாள்ல மாமியார் மருமக குருவிகளுக்கு பிரச்சனைகள் வந்ததால மகன் தாஸ் குருவி தனி கொடுத்தனம் வச்சுட்டான். அப்படி சில நாட்கள் கடந்தது. அப்பா மோகன் குருவிக்கு உடம்பு சரியில்லாததால டாக்டர்களும் இனிமே எங்க கையில எதுவும் இல்ல, இனிமே அந்த கடவுள் கையில தான் இருக்குன்னு கை விரிச்சிட்டாங்க. அந்த பேச்சு கேட்டதுல இருந்து மனைவி சந்திரிகா குருவி அழுதுகிட்டே இருந்தது. சந்திரிகா, நான் உங்களை எல்லாரையும் விட்டு போகிற நாள் வந்துடுச்சு. என் மூச்சு காத்துல கலந்துடணும்னு ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருக்கு. என் உடல் இந்த மண்ணுல கலந்துடணும்னு என்ன அவசரப்படுத்துது. நான் இதெல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இன்னும் இருக்கிறது எதுக்கு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுங்க. உங்க வருத்தம் நீங்க கடைசியா உங்களை பார்க்கணும்னு உங்களுக்கு இருக்கு. ஆனா அவனுக்கு இல்ல. இப்போ அவன் நீங்க வளர்த்த புள்ள இல்லைங்க, நான் வளர்த்த பாசத்தை கூட மறந்துட்டான். அவன் நம்மளோட புள்ள இல்லைன்னு அடம் பிடிச்சு உட்கார்ந்துருக்கான். அந்த நாட்கால இருந்து இறங்குறது இல்ல. அவன் மனைவி அவனை இறங்க வேண்டாம்னு சொல்லுது. அவனும் அப்படிதான் பண்றான். சாக போறவன் மேல அவனுக்கு எதுக்கு அவ்வளவு கோபம், பழி, வெறுப்பு? ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நொடி அவனை ஒரு தடவை பார்த்த போதும் சந்திரிகா, எந்த கவலை இல்லாம நிம்மதியா செத்துருவேன். சந்திரிகா, எனக்காக போய் ஒரு தடவை அவனை கூட்டிட்டு வா. மருமக குருவி தன்னை அவமானப்படுத்தினது தன்னால மறக்க முடியல. ஆனா தன்னோட புருஷன் கடைசி ஆசையை நிறைவேற்றுறதுக்காக சந்திரிகா குருவி மகனும் மருமகளும் இருக்கிற வேற கூண்டு கிட்ட போவா. ஒன்னும் தெரியாத மாதிரி. இங்க உனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்ல, எனக்கு அத்தை மாமா கூட யாரும் இல்ல. அது சரி, நீங்க யாரு? உங்களுக்கு யார் வேணும்? அந்த பேச்சு கேட்டும் அங்கே இருந்த மகன் தாசு குருவி அமைதியா பேசாம இருந்ததை பார்த்து தாய் சந்திரிகா குருவி தன்னோட மனசு எந்த அளவுக்கு நொந்து போயிருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனாலும் தான் புருஷனுக்காக வேற வழி இல்லைன்னு நினைச்சான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பொண்ணு நவ்யா குருவி வர்ற கோபத்தை அடிச்சுக்கிட்டு தாசு வீட்டுக்குள்ள போய் தாசுவை அடிப்பான். தாசு குருவி எதுவும் பேசாம அமைதியா அழுதுகிட்டே இருக்கும். அப்பா அம்மா மனசை இந்த அளவுக்கு நோகடிக்கிற நீ கடைசியில என்னென்ன சாதிக்க போற? உனக்கும் மகன் இருக்கான், அவனும் இதெல்லாம் பாத்துக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி தாய் குருவியும் பெண் குருவியும் வந்துருவாங்க. கூட்டுல அப்பா மோகன் குருவி பேச்சு மூச்சு இல்லாம கடப்பாரு. மனைவி சந்திரிகா குருவிக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ஒரு இடத்துல கொல்லி வைக்க எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சாங்க. அங்க மகன் தாசு குருவிக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் செய்யறதுக்கு வேற வழி இல்லாம பொண்ணு நவ்யா குருவி அப்பாவுக்கு கொல்லி வச்சுட்டான். தான் ரெக்கைகளால கும்பிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தன்னோட அப்பா உடலை பார்த்து அழுதுகிட்டு, என் கையால கொல்லி வச்சுக்கிட்டு என்னையும் நீங்க உங்க மகன் ஆக்கிட்டீங்களேப்பா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருப்பான். தாய் சந்திரிகா குருவி ஆறுதல் சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிடுவாங்க.